முருகா, என் அன்பு பிள்ளையே, உன் துணையை பற்றி ஒரு அவசர செய்தியை சொல்ல நான் வந்திருக்கின்றேன். என்னை உள்ளே அழைப்பாயா பிள்ளையே? நீ உன் துணையை இப்பொழுது பிரிந்து தவித்துக் கொண்டு வருகின்றாய். உன் துயரத்தை யாரிடம் சொல்லி அழுவது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டு இருக்கின்றாய். என்னுடைய இன்னும் சில குழந்தைகள் இருந்தும் கஷ்டத்தை அனுபவிக்கின்றன. என் துணை தவறான வழியில் செல்கிறார் என்றும் என்னுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடக்கவில்லை என்றும் நீ மிகுந்த வேதனையுடன் என்னிடம் வேண்டிக் கொள்கின்றாய். நீ படும் வேதனையில் இருந்து நான் நிச்சயம் உன்னை விடுவிப்பேன் பிள்ளையே. உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள் மற்றும் கடன் தொல்லைகள், இவைகளில் இருந்தும் உன்னை நிச்சயம் நான் விடுவிக்க போகின்றேன். ஒரு சில கர்ம வினைகளால் தன்னுடைய துணையை பிரிந்து தவித்துக் கொண்டு வருகின்றீர்கள். எல்லாம் எனக்கு தெரியும். இதையெல்லாம் நான் அறியாமல் இல்லை. என் குழந்தைகளின் சந்தோஷத்தை நான் நிச்சயம் திருப்பிக் கொடுப்பேன். இவை அனைத்தையும் சரி செய்து காட்டுவது என்னுடைய கடமை. உன் உடலாக உயிராக உன் வாழ்க்கையின் உனக்கான சந்தோஷத்தின் ஆதாரமாக இருந்த உன்னுடைய துணையை உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டதே என்று நீ கலங்காதே தங்கமே. இப்போது நீங்கள் அதிக அளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறீர்கள் என்றால், ஆனால் நிச்சயம் அதற்கான உங்களுக்கான சொகுசு காலம் வரப்போகின்றது என்று அர்த்தம். இந்த கஷ்டம் நீண்ட காலம் நிலைத்து இருக்காது. நீ படும் வேதனையில் இருந்து நான் விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் அனைத்தில் இருந்தும் உன்னை விடுவித்து சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நான் வாழ வைப்பேன். உன் துணையையே நிச்சயம் உன்னுடன் சேர்த்து வைப்பேன். இன்னும் சில குழந்தைகள் தவறான வழியில் செல்லும் என்னுடைய துணையின் கணவருக்காக அவர்களுக்கான நல் வாழ்வை நான் கொடுப்பேன். எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் உன் பேச்சுக்கு மட்டுமே கட்டுப்பட்டு நடக்கும்படி நான் ஆசீர்வதிப்பேன். நிச்சயம் இவையெல்லாம் நடந்தே தீரும் தங்கமே. உனக்கு எல்லாமே இனி சந்தோஷமாகத்தான் நடைபெறும். உன் அப்பா நான் உனக்கு வாக்கு கூறுகின்றேன். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கின்றார்களோ அதே இடத்தில் கோபுரத்தின் உச்சியை போல உன்னை நான் செதுக்கி உயர வைப்பேன். என் வார்த்தைகள் மீது மட்டும் நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கு நிழலாக என்றும் நான் வருவேன். ஓம் முருகா.